அடியார்கள் வாழ அரங்க நகர்வாழ சடகோபன் தென்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னமொரு நூற்றாண்டிரும். எல்லாம் வல்ல ருக்மணி சத்தியவாமா சவேத கோபாலகிருஷ்ணசாமியினுடைய திருவடியை வணங்கி இன்றைய தினம் கைக்குட்டி விளையாடுதல், அதாவது சப்பானி பருவம் என்று சொல்லக்கூடிய பாசுரத்தை நம்மாழ்வார் அவர்கள் பாடியதை சொல்ல இருக்கிறேன். மாணிக்க கிண்கணியார்ப்ப மருங்கின் மேல் ஆணி பொன்னார் செய்த பொன் உடைமணி பேணி பவளவாய் முத்திலங்க பண்டு காணி கொண்ட கைகளால் சப்பானி கருங்குழல் கொட்டனே சப்பானி. ஆணி பொன்னால் ஆன குறைவில்லா அரை வடமும் உன் இடிப்பில் மாணிக்கத்தினால் ஆன சதங்களையும் ஒலிக்கிறது. பவளம் போன்ற வாயிற் முத்து பற்கள் ஒளிவிடுகின்றன. கருத்த குழலுடைய பிள்ளையே, மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து பூமியை பெற்று கொண்ட கைகளால் சப்பானி கொட்டி கைதட்டி அருள வேண்டும் என்று பாடுகிறார். பொன்னரை நானொடு மாணிக்க கிங்கினி தன் அறையாட தனி சுட்டி தாழ்ந்து ஆட என் அறை மேலின்று இழிந்து உங்கள் ஆயிரமும் மண் அறை மேல் கொட்டாய் சப்பானி மாயவனே கொட்டாய் சம்பானி. மாயவனே, உன் இடையில் பொன்னால் செய்த அரைநானுடன் மாணிக்கத்தினால் செய்த அரை சதங்கையும் அசைந்து ஒளித்திட ஒப்பற்ற நெற்றி சுற்றி தாழ்ந்தசைய என் மடியினின்றும் இறங்கி ஆயர்கட்கு தலைவராகிய உன் தந்தை நந்தகோபரிடம் சென்று அவர் மடியில் ஏறி அமர்ந்து கொண்டு சப்பானி கொட்டுக கைத்தட்டுக என்று பாடுகிறார். அடுத்தபடியாக பல்மணி முத்து இன்ப வளம் பதித்து தன்னை என் மணி வண்ணன் இலங்கு பொன் தோட்டின்மே நின் மணிவாய் முத்து இளங்க நின் அம்மைதன் அம்மானி மேல் கொட்டாய் சப்பானி ஆடி அங்கையனே நம்பானி. என் மணிவண்ணனே, இரத்தினங்களையும் முத்தையும் பவழத்தையும் பதித்து செய்யப்பட்ட அழகியதோடு என்னும் காதனியின் அழகுக்கு மேலே உன் அழகிய வாயிலே முத்துப்பற்களெல்லாம் பிரகாசிக்கின்றன. உன் தாயின் மடியில் அமர்ந்து கொண்டு சப்பானி கொட்டுக சக்கரம் ஏந்திய கையுடையவனே, சக்கரத்தை கையில் ஏந்தியவனே சப்பானி கொட்டுக என்று பாடுகிறார். அடுத்தபடியாக நிலா முற்றத்தே போந்து விளையாட வானிலாம்புலி சந்திராவா என்று நீ நிலா நின் புகழா நின்றாயர்தம் கோணிலாவு கொட்டாய் சப்பானி குடந்தை கிடந்தானே சப்பானி. ஆகாயத்தில் உலாவரும் சந்திரனே, நிலா முற்றத்தில் வந்து விளையாடுக என்று அழைத்து நின்று கொண்டு உன் குறும்புகளை பாராட்டுகின்ற இடையர் தலைவனான நந்தகோபர் மகிழும் படியாக சப்பானி கொட்டுக. திரு குடந்தையில் கண் வளர்ந்த அருள்பவனே, நிதானமாய் சப்பானி கொட்டுக என்று பாடுகிறார். அடுத்தபடியாக தேரும் பொழுதியும் கொண்டு வந்து அல்டி அமுக்கிய சுகம்புக்கு அறியாமே சல்டி தயிரும் தடாவினில் வெண்ணையும் உண்பட்டி கன்றே கொட்டாய் சப்பானி பர்பானாப கொட்டாய் சப்பானி. பட்டி மேடு மேயும்
கன்றுபோல் திருட்டு வாழ்வில் திரிபவனே, உன் இடிப்பில் படிந்த சேற்றையும் மன்னிக்கணும், புழுதி மண்ணையும் பூசிக்கொண்டு வந்து என்னை அமுக்கி என்மேல் பூசுகிறாய். எனக்கு தெரியாதபடி வீட்டிற்குள் புகுந்து சட்டி தயிரையும் தாழி வெண்ணையும் உண்ணுகின்ற பட்டி தின்றும் திரியும் கன்று போன்றவனே, சப்பானி கொட்டுக தாமரை பூவை கொண்ட நாபியை உடையவனே. நாபி என்றால் இந்த இடத்தில் தொப்புள். நாபியை உடையவனே, தாமரை பூவை போன்று நாபியை உடையவனே, சப்பானி கொட்டுக என்று பாடுகிறார். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்ச்சியிலே பேசுகிறேன். எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும். இந்த பாடல்களையும் இந்த பாசுரத்தையும் இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்று சிறப்போடு வாழ்வார்கள் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவடியை வணங்கி நமஸ்கரிக்கிறேன்.